டியூஸ்டே மார்னிங் சென்னையிலேருந்து ஆஃப் டு திருச்சி. தினேஷனோடைய கல்யாணத்துக்காக கிளம்பியிருந்தோம். இந்த முறை திருச்சி போகும்போது ட்ரெயினில் தான் போயிருந்தோம். அரௌண்ட் ஒரு 9:45 போல் ட்ரெயின் எடுத்துட்டாங்க. நான் ஒரு 1 hour உட்காந்து அதுக்கப்புறமா போயிட்டு நல்லா தூக்கம். ஏன்னா காலையில் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு 2 hours மார்னிங் 6 to 8 நான் ஷிஃப்ட் பார்த்துட்டு தான் வந்திருந்தேன். ஸோ சரியான தூக்கம். 3:30 போல் ஸ்ரீரங்கமில் இறங்கி அங்கேருந்து புக் பண்ணியிருந்த ஹோட்டலுக்கு ஆட்டோவில் தான் போயிருந்தோம். நல்லா இருந்துச்சு ஜாலியாக அந்த ஆட்டோ ட்ராவல். அரவுண்ட் ஒரு ஈவினிங் போலேயே ரீச் ஆனதால் போயிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு 7 o'clock போல் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பியாச்சு. கிருஷ்ணாவை டீ வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஸோ குடிச்சிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிளம்பியாச்சு. எல்லாருமே கோட் சூட்லாம் போட்டிருந்தாங்க. இந்த அவுட்ஃபிட்டோடைய போஸ்ட் நான் இன்ஸ்டாகிராமில் போட்டிருப்பேன். டைம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக நாங்கள் மண்டபத்துக்கு போகும்போது தான் பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்தாங்க. சரியான டைமிங். ஸோ பார்த்துட்டு ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு நல்லா வெரைட்டியாக இருந்துச்சு. டின்னர், ஸ்நாக்ஸ், இது அதுன்ட்டு எல்லாமே சூப்பராக சாப்பிட்டுட்டு திரும்ப நைட் போல் ரூமுக்கு வந்தாச்சு.